Experience Singapore this summer at rupees 54,999 only with GT Holidays, Tamil Nadu's #1 travel company. ஆரம்பிக்கலாங்களா? போஸ்டர் பாத்தீங்களா? அதுல பார்க்கும்போது விஜய் சார் வந்து ஷார்ட் கன் வச்சிருப்பாரு, அதுல ஸ்னைப்பர் வந்தது. நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, எப்படி வந்து ஷார்ட் கனுக்கு ஸ்னைப்பர் வந்துச்சு, அதுக்கு தேவைப்படாதே அப்படின்றாங்க. சோ அதை பத்தி நிறைய டாக் போயிட்டு இருந்தது இல்லையா? கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் வந்து உங்ககிட்ட கேட்டா கிடைக்கும்னு நினைக்கிறேன். சொல்லுங்க, அது எப்படி? அது வந்து பம்ப் ஆக்ஷன் கன், அவ்வளவுதான். அது அவங்க வச்சிருக்கிறது வந்து அப்படி ஒரு ரியல் கன் இருக்கு, கீழே லோட் பண்ணி. ஆமா, நீங்க பம்ப் ஆக்ஷன் கன் சொல்லிட்டு நீங்க வந்து ப்ரௌஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு அதுக்கான டீடைல்ஸ் வரும். அப்படியே தான் இருக்கும் உங்களுக்கு. அதுல ஸ்னைப்பரும் இருக்கும். ஸ்னைப்பர்னா ஸ்கோப் சொல்றீங்க, டெலஸ்கோப். ஆமா, அது அவசியம் கிடையாது. அது அழகுக்காக வைக்கிறது, வச்சுக்கிட்டே தப்பு ஒண்ணு இல்லை. அது மாடிஃபை பண்ணி அது வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும். நீங்க ஸ்பெசிஃபிக்கா சொல்லுங்க. இது வந்து ரியல் கன் கிடையாது, இது வந்து ஏர் கன், ஸ்போர்ட்ஸ் ஏர் கன். ஓகேங்களா? ஸ்போர்ட்ஸ் ஏர் கன்றது யார் வேணா வாங்கலாங்க. இதை மிஸ்யூஸ் பண்ணவே கூடாது. இதை நீங்க ஓப்பனா எங்கேயுமே எடுத்துட்டு போக கூடாது. இது வீட்டுல நீங்க ட்ரைனிங் பண்ணிக்கலாம். உங்க பப்ளிக் பிளேஸ்ல நம்ம பாக்ஸ்ல இருந்து கூட எடுக்கக்கூடாது. இப்போ எவல்யூஷன் ஆஃப் கன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி ரிவால்வர் கன் வந்து பில்லா படத்துல ரஜினி சார் யூஸ் பண்ணிருப்பாரு. சோ பில்லா ரீமேக்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அட்வான்ஸ் கன் யூஸ் பண்ணிருப்பாங்க இல்லையா? ஓகே. சோ இந்த மாதிரி இப்போ சினிமால ஷூட் பண்ணும்போதும் ஃபயர் ஆகுது, புல்லட்டும் ஸ்பார்க் ஆகுறது தெரியுது. ஆனா எப்படி அது புல்லட் போகுமா? அது என்ன மாதிரி கன்? அதெல்லாம் அது நிஜமாலே கன் யூஸ் பண்ணுவாங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் சினிமால ரியல் கன் யூஸ் பண்ண மாட்டாங்க பெரும்பாலும். இல்லை, அப்படியும் மேபி யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள ஒரு சில பேருக்கு தான் ரியல் கன்ஸ் வச்சிருப்பாங்க. ஸோ அவங்க ஜஸ்ட்டு வித்தவுட் அந்த ஆமோ இல்லாமல் சும்மா வேணா காட்டி டக்குன்னு எடுத்துருவாங்க. அந்த மாதிரி மேபி இருக்கலாம். அதுவே ரொம்ப ரேர் தான். அண்ட் சினிமாக்கள் செப்பரேட்டாக கன்ஸ் இருக்குது. நீங்கள் பிளாங்க் ஃபயரிங் வெப்பன்ஸ் அப்படின்னு இருக்குது, அது மூவிஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் என்னன்னா உங்களுக்கு முன்னாடி வந்து லெட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இது வந்து சும்மா இது ஏர்கனுடைய ஷெல்லு தான். இது சும்மா இது ஒர்க்கிங்லாம் எதுவும் கிடையாது, டம்மி தான். இது உள்ள நம்ம 177 கேலிபர் பெல்லட்ஸ் போட்டு நம்ம யூஸ் பண்ணுறது. இதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லெட் இருக்கும் ரியல் கன்னில். ஓகேங்களா? ஸோ இந்த லெட்டை வந்து இருக்காது அதில். ஒன்லி கன் பவுடர் மட்டும் இருக்கும். இங்க வந்து கட் பண்ணி எதுவுமே இல்லாம இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபயரிங் பின் வந்து இங்க ஹிட் பண்ணும்போது ஜஸ்ட் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோஸ் ஆகுமே, உள்ள லெட் இல்லைன்றதுனால போறதுக்கு எதுவும் கிடையாது. ஸோ உங்களுக்கு சவுண்ட் வரும், நெருப்புலாம் வரும், எம்டி இஜெக்ட் ஆகும் பிஸ்டல் அப்படின்னா. ஸோ அப்படிதான் அது வந்து சினிமாக்காக வந்து யூஸ் பண்றது பிளாங்க் ஃபயரிங் வெப்பன்ஸ். ஓகே, அப்ப கமல் சார் வந்து இந்த விக்ரம் டீசர்ல பார்க்கும்போது யூஸ் பண்ணது எல்லாமே ஒரிஜினல் சினிமா இல்ல ஒரிஜினல் கன் தான். ஆனா அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புல்லட் மட்டும் அதுல இல்ல, ஒரிஜினல் கன் இல்ல, பிளாங்க் ஃபயரிங் வெப்பன்ஸ்னே செப்பரேட் கேட்டகரி. ஓகே, ரியல் கன் வேற, பிளாங்க் ஃபயரிங் கன் வேற, ஏர் கன் வேற. ஓகே, ஆனா அதோட வெயிட் அந்த மாஸ் எல்லாமே அதே ரியல் கன் மாதிரி தான். இப்போ நீங்க பாக்குறீங்களா, இது வந்து ஏர் கன் தான். இது வந்து ரெப்ளிகா ஏர் கன். இது இதோட கேலிபர் பாத்தீங்கன்னா 177 கேலிபர் தான். இது ஒண்ணு சும்மா. ஸோ இதுக்குள்ள நம்ம இவ்வளோண்டு இந்த ஹோல்ல தான் நம்ம வந்து போடுறோம் பெல்லட்ஸ் ஆர் ஸ்டீல் பிபிஸ் 4.5 mm தான் இதுக்கு நம்ம போடுறோம். ஸோ இதுவும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரிஜினல் மாதிரி தானே இருக்கு. இது ரெப்ளிகா, அவ்வளோதான். ஓகே. ஸோ மூவிஸ்க்கும் அப்படிதான் இருக்கும், ரெப்ளிகாஸ் தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ட்ரிபிள் ஆர் யூஸ் பண்ற கன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கிளாசிக் கன் மாதிரி இருக்கு இல்லையா? அது ரைஃபிள் சொல்லுவாங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க, அதோட பவர் எப்படி இருக்கும்? அதெல்லாம் இப்பவும் நம்ம இது ஆக்சுவலா நீங்க டிபார்ட்மெண்ட்ல போலீஸ்ல எல்லாம் இன்னமும் வச்சிருக்காங்க இல்லையா? அதே மாதிரி கன்ஸ் தான். அது இண்டிபெண்டன்ஸ் டைம்ல இருந்து இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரைஃபிள்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது ரியல் கண்டிப்பா கிடையாது, சும்மா செட்டப் தானே. செட்டப் ஜி, இந்த செட்டப் பார்க்கும்போது ஏதோ ஒரு அண்டர் கிரவுண்ட்ல கன் டீலிங் பண்ற மாதிரி இருக்கு. கன் டீலிங் அண்டர் கிரவுண்ட்ல இல்லைங்க, இது ஏர் கன் நம்ம டீல் பண்றோம், ஸ்போர்ட்ஸ் ஏர் கன்ஸ். சரி, இந்த கன்லாம் பார்க்கும்போது இந்த விக்ரம் அந்த ட்ரெய்லர் பார்த்தோம், கமல் சார் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் அந்த கன்னை வந்து ஒளிச்சு வைப்பாரு. பிளஸ் இப்போ ட்ரிபிள் ஆர் பாத்தீங்கன்னா அந்த ரெட்ரோ கன்னு சைட்ல எப்படி லாக் பண்ணி பண்ற மாதிரி. ஸோ அப்புறம் கேஜிஎஃப்ல யூஸ் பண்ற அந்த
கன்னு. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆக்ஷன் படம்னாலே கன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கீயா ரோல் பண்ணுது இல்லையா? ஸோ இப்போ இந்த கன் அப்படின்னு எடுக்கும்போது எப்படி இந்த கன்ல உங்களுக்கு இந்த பேஷன் வந்துச்சு? சார் ஃபர்ஸ்ட் வந்து இது நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ், ஓகேங்களா? நம்ம ரியல் கன்ஸ் செப்பரேட்டா ஆர்மரி ஷாப் வச்சிருக்கோம். இந்த ஷாப் வந்து ஏஷியன் ஏர் கன்ஸ், இது ஒன்லி ஸ்போர்ட்ஸ் ஏர் கன் மட்டும் தான் இங்கே டீல் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஃபேமிலி பிஸ்னஸ் ஒன்று. ரெண்டாவது பேசிக்காக என் கிராண்ட் ஃபாதர், என்னுடைய ஃபாதர், என்னுடைய அங்கிள்ஸ் எல்லாருமே வந்து ஒரு நேஷ்னல் மெடலிஸ்ட். நானும் ஒரு நேஷ்னல் மெடலிஸ்ட். நான் 3 times நேஷ்னல் மெடல் பிளேஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் மை ஃபாதர் நேஷ்னல் மெடலிஸ்ட் தான். ஸோ இது வந்து ஸ்போர்ட்ஸ் ஷூட்டரும் ப்ளஸ் பிஸ்னஸ் ரெண்டுமே எங்களுக்கு கன்ஸ்ன்றால சின்ன வயசுலேருந்தே கன்ஸில் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ சினிமாவில் வந்து ஹீரோ வந்து கன் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த கன்னை எப்படி ஹேண்டில் பண்ணணும், பொசிஷன் பண்ணணும், அந்த கன்னை எப்படி எடுக்கணும், அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அவங்க எப்படி ட்ரைனிங் எடுப்பாங்க? இல்லை ஃபர்ஸ்ட் அவங்க வந்து இது டம்மி தானே அவங்க வச்சு பண்ணுறாங்க. இல்லை இப்போ நீங்கள் வந்து ஒரு நேஷனல் கன் ஷூட்டர் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரைனிங்லாம் கொடுத்துருக்கீங்களா? நான் ட்ரைனிங் கொடுத்தது கிடையாது. ஓகே. நான் ஆக்சுவலி ட்ரைனிங் பண்றதுக்கு ட்ரைனர், அதுக்குன்னு சர்டிஃபைடு கோச் இருக்காங்க. ஸோ அவங்க சர்டிஃபிகேஷன் பண்ணி தான் அவங்க பண்ண முடியும். ரெண்டாவது உங்களுக்கு அதுக்குன்ற ரைஃபிள் கிளப்ஸ் இருக்கு. எந்தெந்த சிட்டிஸ்ல இருக்காங்களோ அவங்க கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு ரைஃபிள் கிளப் இருக்கு. அவங்க தான் வந்து சொல்லி கொடுக்கணும். ஓகேங்க. இப்போ உங்ககிட்ட வரவங்க என்ன மாதிரி கன்லாம் வாங்குறாங்க, ப்ளஸ் எதுக்காக கன் வாங்க வராங்க? ஏன்னா வந்து நோ லைசென்ஸ்னு போட்டுருக்கு. ஸோ லைசென்ஸ் வந்து நீங்க ஸ்பெசிஃபிக்கா சொல்லுங்க. இது வந்து ரியல் கன் கிடையாது, இது வந்து ஏர் கன், ஸ்போர்ட்ஸ் ஏர் கன். ஓகேங்களா? ஸ்போர்ட்ஸ் ஏர் கன்றது யார் வேணா வாங்கலாங்க. இது வந்து இவங்க தான் வாங்கணும் அவங்க தான் வாங்கணும் இல்லை. உங்களுக்கு கன்ஸ் பிடிக்கும், உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, தென் நீங்க வந்து இதுல நிறைய கேட்டகரிஸ் இருக்கு, நிறைய டெக்னாலஜிஸ் இருக்கு. ஸோ இதுல உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன பிடிச்சிருக்கோ, உங்களுடைய பர்பஸ், உங்களுடைய நீடு, உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க போகலாம். ஓகே. ஸோ கன் வாங்க வரவங்க கிட்ட நீங்க ஏதாவது வெரிஃபிகேஷன் ஏதாவது பண்ணுவீங்களா? என்ன பர்பஸ்க்காக வாங்க வராங்க அதெல்லாம் கேட்பீங்களா? ஆக்சுவலா பர்பஸ்னா இப்போ அவங்களோட நீடு பொறுத்து எதுக்கு கேட்குவேன்னா, அவங்களுக்கு ப்ராடக்ட் நான் சஜஸ்ட் பண்றதுக்காக சொல்லுவேன் நான். ஸோ உங்களுக்கு உங்களுடைய தேவை என்னது, உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்கும், ஸோ உங்க பர்பஸ் என்னது. ஸோ நீங்க இப்போ நம்ம அபார்ட்மெண்ட்ஸ்ல தான் இருக்கிறோம் அப்படின்னா வி கான்ட் யூஸ் ரைஃபிள்ஸ். ஏர் ரைஃபிள் நீங்க யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த கன்ஸ்லாம் வந்து ஒரு 100 feet ஈஸியா வந்து டிராவல் பண்ணும். ஸோ உங்களுக்கு 100 feet போற மாதிரினா நம்மளுக்கு ஒரு ரூம்ல நம்மளுக்கு எவ்வளோ 10 feet கூட இருக்காது. ஸோ அது சேஃபும் கிடையாது, யூஸ் பண்ண முடியாது. நீங்க ஒரு ஏர் பிஸ்டல் வந்து நீங்க அபார்ட்மெண்ட்ஸ்ல யூஸ் பண்ணலாம். இல்ல நம்மளுக்கு ஃபார்ம் இருக்கு, சொந்தமா இருக்குன்னா தென் யூ கேன் கோ ஃபார் ரைஃபிள்ஸ் எனிதிங். நிறைய இருக்கு, கேட்டகரிஸ் இருக்கு. ஸோ அது வந்து பேஷனேட்டுக்காக வாங்கி போகல, இல்லை செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக வாங்குவாங்களா? செல்ஃப் டிஃபென்ஸ்க்கு இது யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஆக்சுவலா வாங்குவாங்கன்றதை விட இது யூஸ் பண்ணக்கூடாது. இட் இஸ் நாட் மேட் ஃபார் செல்ஃப் டிஃபென்ஸ், இட் இஸ் ஒன்லி ஃபார் ஸ்போர்ட்ஸ். ஆனா இது ஷூட் பண்ணா ஸ்கின்ல வந்து உங்களுக்கு இல்ல, ஆக்சுவலா வந்து உங்களுக்கு மிஸ்யூஸ்னா நீங்க ஒரு பேனா வச்சு குத்துனீங்கனாலும் ஸ்கின் உள்ள பேஸ்ட் தான் ஆகும். ஓகேங்களா? இப்போ நம்ம எல்லாருமே வந்து ஸ்கூல் காலேஜ்லாம் படிச்சிருப்போம். நம்ம காம்பஸ் வச்சு டிராயிங் போடுறோம். நம்ம மிஸ்யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம படிக்காம இருக்கு இல்லையா? ஸோ எதுக்கு என்ன யூஸ் பண்ணணுமோ அதுக்கு நம்ம எஜுகேட் பண்ணி அவங்க யூஸ் பண்ணணும். ஸோ இதை மிஸ்யூஸ் பண்ணவே கூடாது. இதை நீங்கள் ஓப்பனாக எங்கேயுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. இது வீட்டில் நீங்கள் ட்ரைனிங் பண்ணிக்கலாம். உங்கள் பப்ளிக் பிளேஸில் நம்ம பாக்ஸில் இருந்து கூட எடுக்கக்கூடாது. இப்போ நம்ம ஷாப்புக்கு வந்திருக்கீங்க, நம்ம ஷாப்பில் நம்ம ஒர்க் ஷாப்பில் இருக்கோம், ஷோ கேஸில் வச்சுருக்கோம் கன்ஸு. ஸோ பாக்ஸில் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் கடை வாசப்படி தாண்டுறீங்க, ஏன்னா கடை மூடி இருக்குது, கடை நம்மளுடைய ஷாப், கடை வாசப்படி தாண்டுறீங்கனாலே அது வந்து பப்ளிக் பிளேஸ். ஸோ பப்ளிக் பிளேஸில் நீங்கள் இப்படி நம்ம வச்சிருக்கவே கூடாது. இது வந்து இட் இஸ் ஈக்குவல், இது வந்து ஒரு ஆயுதம் தான் இல்லையா? நீங்கள் கத்தியை வந்து நீங்கள் வச்சிருக்கிற மாதிரி தான் அது. ஓகேங்களா? நீங்கள் எப்படி கேரி பண்ணோன்னே இப்போ கடையில் வாங்கிட்டு போகிறீங்க, எப்படி சார் எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். இதுக்கு கேரி கேஸ் இருக்கு, பாக்ஸ் இருக்கு. ஸோ ரைஃபிளுக்குன்னா கார்ட்போர்ட் பாக்ஸ் போட்டு பேக் பண்ணலாம். இல்லை ரைஃபிள் பேக் இருக்கு, கவர் பண்ணி எடுத்துட்டு போகணும். ஏன்னா நீங்க பப்ளிக்கு தெரியாது இது வந்து ஏர் கன்னுன்ட்டு, இது வந்து ஸ்போர்ட்ஸ் கன்னுன்னு தெரியாது. பார்க்கும்போது நிஜம் கண்ணு மாதிரி தான். ஆமா, இது நீங்க பாக்குறது வந்து இது இம்போர்ட்டட் ப்ராடக்ட்ன்றதுனால உங்களுக்கு இந்த மாதிரி ஹை குவாலிட்டியில இருக்குது. ரியல் அதாவது இந்தியன் மேக் ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரி குவாலிட்டியில இருக்காது. ஸோ அவங்களுக்கு அது பார்க்கறதுக்கு ரியல் மாதிரி தெரியாது. பட் ஸ்டில் அதுவும் நம்ம அந்த மாதிரி கேரி பண்ணக்கூடாது. ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு சின்ன ஒரு கேள்வி என்னன்னா, சுடுறாங்க, ஓகே, சுட்ட பிறகு டக்குனு பிளட் வருது அப்படிலாம் விடுறாங்களா? அது எப்படி பண்றாங்க நிறைய பேர் யோசனை. அது பார்க்கும்போது கிராஃபிக்ஸா இல்லை நிஜமால அது எப்படி பண்ணிருப்பாங்கன்னு ஒரு டவுட் வருது. ஸோ அது எப்படின்னு சொல்லுங்க. அவங்க சின்னதாக வந்து அவங்க வந்து பிளட்டு வந்து உள்ளே வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க ஒயரிங் அந்த கனெக்ஷன் இருக்கும். ஸோ அவங்க பட்டன் அமுக்கினாங்கன்னா இங்கே சின்னதாக வந்து பிளாஸ்ட் ஆகும். ஸோ பிளட் வரும், அவ்வளோதான். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஓகே ப்ரோ, இப்போ கன்னை பற்றி ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி நிறையா சொல்லிட்டீங்க.
ஆனால் ஒரு சில கன்னெல்லாம் நம்ம ஹேண்டில் பண்ணி பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும்னு நிறைய தோணுது. ஏன்னா படத்தில் யூஸ் பண்ண கன்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணுற விதத்தை வந்து நம்ம நேரில் பார்க்கணுன்றதெல்லாம் நிறைய தோணுது. அதை உங்கள் மூலியமாக இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதை பற்றி பார்ப்போமா? ஓகே, நான் ஃபர்ஸ்ட் ஒன்று கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். நீங்கள் படத்தில் பார்க்குறது வேறு கன்ஸு. ஓகே, அது வந்து டம்மி ஆர் பிளாங்க் ஃபயரிங் வெப்பன்ஸு. நம்ம கடை வந்து ஏர்கன் ஷாப். ஓகேங்களா? இது வந்து அதே மாதிரி தான் இருக்கும். பட் இது வந்து ஸ்போர்ட்ஸ் ஏர்கன். பிளாங்க் கன்னு சொன்னீங்க, அது பற்றி சொல்ல முடியுமா? ஓகே, பிளாங்க் ஃபயரிங் வெப்பன்ஸ் வேறு. நீங்கள் இப்போ நம்ம டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும்னு சொல்கிறீங்க இல்லையா? வி கேன் டெமான்ஸ்ட்ரேட் ஒன்லி 177 கேலிபர் ஏர்கன். இந்த கன்று மட்டும் தான் நம்ம இந்த கடையில் விற்கப்படும். ஓகே, இந்த கன்று தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஓகே, சினிமேட் கன்ஸ் வேறு, இது கன் வேறு. நீங்கள் சொன்ன அந்த கன்ஸ் எல்லாம் அந்த சினிமாட்டிக்கில் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, இந்த மாடல் டைப் தான் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பார்ப்போமா? ஓகே, நம்ம வந்து இப்போ ஏர்கன்ஸ் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஷாப் வந்து வி ஆர் ஆத்தரைஸ்டு ஏர்கன் டீலர்ஸ் தான் இல்லையா? ஸோ நம்ம இந்த கேலிபர் 177 போர்டு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஓகே ப்ரோ, சரிங்களா? ரொம்ப சின்னதாக இருக்கே ப்ரோ. ஆமாம், அது இது மட்டும் தான் நம்மளுக்கு அலௌடு. நீங்கள் லைசன்ஸ் இல்லாமல் நீங்கள் இந்த ஸ்போர்ட்ஸ் ஏர்கன்னு 177 போர் மட்டும் தான் நம்ம வாங்க முடியும். ஓகே, இதுக்கும் நீங்கள் ஐடி ப்ரூஃப் ஒன்று சப்மிட் பண்ணணும். சரி, இப்போ நம்ம உங்களுக்கு ஓகே 2-3 கன்ஸ் காட்டுறேன். இது வந்து கேமோ, இது ஏர் ரைஃபிள் தான் இது. ஓகே, ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக ஸ்கோப் இல்லையா ப்ரோ? இல்லை, ஸ்கோப்பு நம்ம வேணும்னா செட் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்கோப் எதுவும் வச்சு இல்லை. ஓகே, இது வந்து டார்கெட் இந்த ஓப்பன் சைட் வச்சு நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஷூட் பண்ணிக்கலாம். இது வந்து மேட் இன் ஸ்பெயின். இது நான் ஹேண்டில் பண்ணதும் நீங்கள் ஹேண்டில் பண்ணி காமிச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே, அவ்வளோதான். ஸோ இதோட நேம் ப்ரோ, இதோட மாடல் நேம் என்ன? இது வந்து கேமோ கம்பெனியோட. இது வந்து மேட் இன் ஸ்பெயின். ஓகே, என் மூவிக்கு ஏதாவது இதை பற்றி கேட்டிருக்காங்களா? இந்த இல்லை, ஆக்சுவலாக நம்ம ஏர்கன்ஸுக்கும் மூவிஸ்க்கும் சம்மந்தமே கிடையாது. இது வந்து பியூர் ஸ்போர்ட்ஸ் கன்னு. ஒரு சில படத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஆமாம், அது நம்மளுக்கு சொல்ல மாட்டாங்க. ஒரு சில பர்சனலாக வாங்குவாங்க, யூஸ் பண்ணுவாங்க. ப்ரோ இந்த கன்லாம் வந்து நான் எங்கே பார்த்த மாதிரியே இருக்குது ப்ரோ இதெல்லாம். ஓகே, ஆக்சுவலாக அந்த கன் வந்து விக்ரம் டீசர் யூஸ் பண்ண மாதிரி ஞாபகம். இல்லை, அது இதுவும் ரெப்ளிகா கன்ஸ் தான் இல்லையா? இது வந்து இம்போர்ட்டட் ப்ராடக்ட்ஸ் தான். இது ஜெர்மன், Glock 17 சொல்லுவாங்க. ஓகே, நேம் ப்ரோ? Glock 17. Glock 17. ஸோ இது உங்களுக்கு ப்ளோ பேக் ஆக்ஷன்லாம் இருக்கும் இதில். ஓகே, இதுவும் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சில படத்தில் யூஸ் பண்ணுவாங்க. பட் அவங்க இது யூஸ் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது. பட் இதோட ரெப்ளிகா தான் இருக்கும் அதுவும். ஓ சரி சரி. ப்ரோ இந்த கன் ப்ரோ, இதோட நேம் ப்ரோ ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இல்லை, இது எல்லாமே ரெப்ளிகா தான். இதுவும் ரெப்ளிகா டான் வெஸ்ட்ன்ற ரெப்ளிகா ஏர்கன். இது ஓகே, ரிவால்வரு. ஓகே, இது நம்மளுக்கு ரொட்டேட் ஆகும், சும்மா ஷெல் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுவும் டம்மி தான். உங்களுக்கு இதுலேயே 177 போர் பெலட் போட்டு நம்ம ஷூட் பண்ணுவோம். ஓ அவ்வளோதான். ஆமாம், 6 ஷாட்ஸ். ப்ரோ இப்போ பழைய மாடல் கன்ஸ் ஏதாவது உங்ககிட்ட இருக்கா? இது வந்து பிசிபி ரைஃபிள்னு சொல்லுவாங்க ஏர்கன்ல. ஓகே, இது போல்ட் ஆக்ஷன். ஓ ஸோ இப்படி போல்ட் ஆக்ஷன் பண்ணி யூஸ் பண்ணுறது. கேஸில் ஒர்க் ஆகும் இது. ஓ ரொம்ப வெயிட்டாக இருக்கு ப்ரோ. இல்லை, ஆக்சுவலாக இது ரொம்ப ஒரு லைட் வெயிட். இது கன்னு வந்து 2 kgs தான். ஓ ஆனால் இந்த வுட்டோட இதுதான் அப்பியரன்ஸ் தான். ஓகே ஓகே. ஸோ மேக்ஸிமம் போட்டு நம்ம ஷூட் பண்ணலாம். ஓகே ஓகே ப்ரோ. Experience Singapore this summer at rupees 54,999 only with GT Holidays, Tamil Nadu's #1 travel company.